Hi friends, welcome to Concepts Recipes. Today நம்ம Panasonic refrigerator demo and review பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த Panasonic double door refrigeratorல இது பாருங்க 2 star rating கொடுத்திருக்காங்க. இது power saving guide னு கொடுத்து 1 yearக்கே வந்து 245 யூனிட்ஸ் தான் per yearக்கே வந்து எடுத்துக்குது இந்த ஃப்ரிட்ஜ். இது வந்து 10 year வாரண்டி கொடுத்திருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து 1 year வாரண்டி. இது ஜப்பான் ப்ராடக்ட். ஜப்பான் தான் இந்த பிராண்டு. அதுக்கப்புறம் இது வந்து ஸ்டெபிலைசர் வந்து நம்ம இதுக்கு வந்து தனியாக நம்ம வந்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதிலே இன்வெர்ட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இதில் வந்து ஸ்டெபிலைசரும் இதில் அவங்களே வந்து ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம தனியாக இதுக்காக ஸ்டெபிலைசர் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதுவும் இல்லாமல் இது ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜிரேட்டர். இது வந்து நம்ம வந்து அவங்க இது மாதிரி ஒன்று மூவபிள் ட்விஸ்ட் க்யூப்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஊற்றி வச்சுட்டு இது மாதிரி ரொட்டேட் பண்ணால் போதும். ஐஸ் க்யூப்ஸ்லாம் வந்து இதில் வந்து சேவ் ஆகிடும். நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். இதை வந்து நம்ம மூவ் பண்ணி கூட மற்ற இடத்துக்கு மூவ் பண்ணி வச்சுக்கிடலாம். இது ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜிரேட்டருங்கிறதுனால நம்ம ஃப்ரீசரில் கூட நம்ம வந்து ஃப்ரீசர்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெஃப்ரிஜிரேட்டர்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ரெஃப்ரிஜிரேட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஐஸ் கட்டி சேர்ந்து அது மாதிரி ஃப்ரீசர் மாதிரி ஆகாது. நம்ம ஃப்ரிட்ஜு கீழே வந்து நம்மளுக்கு ஃப்ரிட்ஜு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் பொருட்கள் நம்ம அதிகமாக வச்சுக்கலாம். இதில் பாருங்கள் சரௌண்டிங் கூலிங்னு கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா இது என்ன ஆப்ஷன் சரௌண்டிங் கூலிங் கொடுத்துருக்காங்கன்னா இதில் வந்து நம்ம குறிப்பிட்ட சில இது வந்து கூலிங் வந்து சில இடத்துக்கு போகாது. இதில் பாருங்கள் ஃப்ரீசர் மேக்ஸிமம் நார்மல் ரெஃப்ரிஜிரேட்டர்னு கொடுத்துருக்காங்க. மற்ற சில ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் கட்டி ஆகிடும். அப்படி கட்டி மாதிரி ஆகாமல் நம்ம வந்து ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் ஃப்ரோஸ்ட் ஃப்ரீயாக தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சரௌண்டிங் கூலிங்கிறது வந்து சில இடத்துக்கு வந்து அந்த கூலிங் வந்து போகாது. இப்போ முக்கியமாக அந்த டோர் சைட்லலாம் சில ஃப்ரிட்ஜில் கூலிங் நிற்காது. இது வந்து சரௌண்டிங் கூலிங்னால மொத்த இடத்துக்குமே ஒரு கூலிங்கை வந்து அது கொண்டு போகுது. அது மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதில் இது பாருங்கள் இதில் வந்து ஏஜி க்ளீன்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் நார்மல் ஃப்ரீசர் மேக்ஸிமம் இது மாதிரிலாம் வந்து சம்மருக்கு நம்ம வின்டருக்கு ஏற்ற மாதிரி எப்படி வைக்கலாம் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. லைட் வந்து ஆன் ஆஃப் அது மாதிரி லைட்டு இது கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜி க்ளீன்கிறது என்னென்னா நம்ம வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் மேல் டோரில் வந்து நம்ம ஏதாவது வச்சோம் பொருள் அதோட ஸ்மெல் இருக்குது அப்படின்னா இன்னொரு இடத்துக்கு வந்து அதை எடுத்து இன்னொரு இடத்துல வந்து கீழே உள்ள ஃப்ரிட்ஜு அந்த இதிலலாம் வந்து ஸ்மெல் அடிக்காது. அதுக்காக தான் இதில் வந்து ஏஜி க்ளீன்கிற ஒரு இதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் பாருங்கள் நம்ம பாக்ஸ் வந்து வெஜிடபிள் பாக்ஸில் வந்து மீடியம் ஹை லோ கொடுத்துருக்காங்க. நம்ம மீடியம்லேயே கூட வச்சுக்கலாம். இது வந்து பாருங்கள் ஜம்போ ஃப்ரெஷ். இது வந்து மற்ற ஃப்ரிட்ஜில் உள்ள இதை விட இதில் வந்து 35 லிட்டர் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. பிக்கஸ்ட் பாக்ஸு. நம்ம வந்து இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து போட்டு வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் கூலிங்கும் வந்து அந்த கரெக்டாக அந்த வெஜிடபிள்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ கூலிங் எடுக்கணுமோ அதை வந்து இந்த ஃப்ரிட்ஜே வந்து அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கிடுது கூலிங். இது பாருங்கள் எக்குக்கு வந்து அவங்களே ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க. டோருக்கெலாம் வந்து ஃபைபர் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கேஸ்கெட்லேயும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். அதனால் ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆகாது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.